உருளைக்கிழங்கு போண்டா தானே வாங்கி வந்தேன். ஒத்தையில ஒளிச்சு வச்சு திங்க போறேன். அடே ரிங்கிலி பூச்சி பாகு, நான் இருக்கும்போது நீ ஒத்தையில சாப்பிடுவியாடா? ஒழுங்க பாதிய பிச்சு பங்கு பிரிடா. தங்கு கப்பன் தெரிஞ்சுதான்டா பதுங்கி இருந்தேன். இங்கே வந்துட்டியா? இந்த தின்னு அருமையான போண்டா. இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா? ஒரு பீஸ் கூட. பட்டைய போட்டு ஆட்டையவா போடுற? இந்த வாரேன். இந்த தின்னு. மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன தேடாத நான் வேறதான். அப்போ ரொம்ப வசதியா போச்சு. ஓ சாப்பாட்டையே சேர்த்து நானே சாப்பிட்டுக்கிறேன். அன்னதான கூடம் என்னை அன்போடு அழைக்கிறேன். இதோ வருகிறேன். என்ன அழகா இருக்கா? எந்த ஊர் கரையா இருப்பா? அவகிட்டே கேப்பமா, ஏமா உனக்கு எந்த ஊரு? ஏமா அங்க என்னமா பாக்குற? இங்க பார்த்த சொல்லுமா. வாய் வீச்ச வளர்ந்தவை வாயை பொழந்துகிட்டு வந்துருச்சா? என்ன காப்பாத்துங்க. யோ ஓனரே, தப்பிச்சு போயிரியா? உன் பொண்டாட்டி டிவில எல்லாம் வரா.